ஒரு அழகான கிராமத்தில் பச்சை தழையில் கருப்பு நிறத்தில் உயரமாக வளர்ந்திருந்தது. அதற்கு எல்லாரும் கரும்பு ராஜா என்று பெயர் வைத்தார்கள். ஒரு நாள் குட்டி முயல் கேட்டது, கரும்பு ராஜா, நீ ஏன் இவ்வளவு உயரமாக இருக்கிறாய்? கரும்பு சிரித்துக்கொண்டு சொன்னது, நான் சூரிய ஒளியும் மழையும் குடித்து வளர்ந்தேன். என்னுள் நிறைய இனிப்பு வைத்திருக்கிறேன். அப்பொழுது குட்டி குரங்கு வந்தது. உன் இனிப்பால் என்ன பயன் என்று கேட்டது. கரும்பு சொன்னது, என்னால் சாறு வெல்லம் சர்க்கரை செய்யலாம். என்னை கடித்து உண்ணும்போது பற்களுக்கு வலிமையும் வெண்மையும் தருவேன். அனைவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். என்னை தமிழர்கள் பொங்கல் திருநாள் போது பொங்கல் வைத்து கொண்டாடுவார்கள். கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கரும்பு ராஜாவை கொண்டாடுகிறார்கள். அதற்காக இனிப்பு பொங்கல் செய்து வருகிறார்கள். அனைத்து தோட்டங்களில் இருந்து மக்கள் வந்து வெற்றி நிறைந்த வேளாண்மையை வாழ்த்துகிறார்கள். இப்பொழுது சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். அப்பொழுது கரும்பு ராஜாவின் மகிமை முதலில் முழுவதும் பரவுகிறது.